எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 2023 யார் யாரெல்லாம் கோழிப்பண்ணை பிராய்லர் கோழிப்பண்ணை ஆரம்பிக்கலாம், யார் ஆரம்பித்தா லாபம், யார் ஆரம்பித்தா நஷ்டம் என்பதை பார்ப்போம். இந்த கோழிப்பண்ணை தொழிலில் வருமானம் பெரிய லெவலில் கால்குலேஷன் ஒன்றும் பண்ண தேவையில்லை. சிம்பிளான ஒரு கால்குலேஷன். அது எப்படின்னா 5000 கோழி நம்ம வளர்த்தோம்னா 1000 ரூபா சம்பளம். 10,000 கோழி வளர்த்தோம்னா 1500 நம்மளுக்கு சம்பளம். டெய்லி 1000 ரூபா சம்பளம் ஆவரேஜ் கணக்கு தான் ஃபார்முலா. ஏன்னா 5000 கோழி வளர்த்தா 1000 ரூபா, 10,000 கோழி தான் 2000னா அது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு 5000 கோழின்னா நம்ம ஒத்தையில் நம்ம பார்த்துக்கலாம். 10,000 கோழிங்கும் போது நம்மளுக்கு ஒத்தையில் பார்க்க முடியாது. அந்த 5000 கோழிக்கும் பார்க்கறதுக்குமே ஒத்தையில் பார்க்க முடியாதுன்னா அதுக்கும் கூட இடையில நம்ம ஒரு லேபர் கண்டிப்பாக வைக்க வேண்டியிருக்கும். ஆனால் 10,000 கோழி பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம ஒரு நிரந்தர ஒரு லேபர் நம்ம போட்டணும். அப்போ அவங்களுக்கு குறைஞ்சது ஒரு 500 ரூபா சம்பளமாகவும் கொடுக்க வேண்டி வரும். அதனால தான் சொல்கிறேன், 5000 கோழி போட்டால் டெய்லி 1000 ரூபா ஆவரேஜாக சம்பளம் கிடைக்கும். 10,000 கோழி போட்டால் 1500 ரூபா சம்பளம் கிடைக்கும். எல்லாமே சும்மா வீடியோவில் பார்த்துட்டு 1000 கோழி வளர்த்தா லட்சம் சம்பாதிக்கலாம், 10,000 கோழி வளர்த்தா கோடி சம்பாதிக்கலாங்கிறதெல்லாம் இதெல்லாம் கிடையாது. இதுதான் சிம்பிளான காரணம். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு விஷயம்னா, இது சும்மா 5000 கோழியோ 10,000 கோழியோ நம்ம சும்மா அதெல்லாம் சம்பாதிக்க முடியாது. எப்படின்னா இதுக்கு நம்மளுக்கு முதல்ல என்ன வேணும்னா ஒரு 20 சென்ட் இடமாட்டம் நம்மளுக்கு வேணும். அதுவும் கிளை மேலே நம்மளுக்கு வேணும். கிளை மேலே ஒரு 20 சென்ட் இடம் வேணும். அப்புறம் செட்டு அமைக்கணும், ஒரு ரூம் வேணும், கரண்டு வேணும், போர்வெல் வேணும். இது எப்படி அது செட்டுக்கு இடம் பார்த்துக்கிடுங்க. 20 சென்ட்டு உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டு போதும். நம்ம ஆவரேஜாக ஒரு 10 ரூபா போட்டாலுமே சென்ட்டுக்கு 2 லட்சம் ரூபா ஆகும். செட்டுக்கு ஒரு நம்மளுக்கு 5000 குஞ்சு வளர்க்கதாக இருந்தால் 5000 சதுரடி காணாது. 6250 கரெக்டு, அல்லது குறைஞ்சது ஒரு 6000 சதுரடியாட்டும் நம்மளுக்கு வேணும். இப்போ 6000 சதுரடி அடிக்கிறதா இருந்தால் இப்போ உள்ள நிலவரம் வரும் 15 லட்சம் ரூபா ஆகும். 15 லட்சம் ரூபா ஆகும். அது மட்டும் இல்லை, ரூமுக்கு ஒரு ரூம் ஒரு 10க்கு 10 சைஸ் ரூம் மாட்டும் அடிக்க வேண்டியிருக்கும். அதோட கொஞ்சம் பெருசாக செஞ்சால் நல்லது. அது ஒரு கணக்கில் ஒரு 1.5 லட்சம் ரூபா ஆகும். அதுக்கப்புறம் போர்வெல் ஒரு ஏரியா அனுசரித்து ரேட்டுகள் மாறும். ஏன்னா உங்களுக்கு தண்ணி இருக்காது, இருந்தாலும் அதுக்கு ஒரு 1 லட்சம் ரூபா ஆவரேஜாக. அதுக்கடுத்த கரண்ட்டுக்கு ஒரு 50,000 ரூபா ஆகும். அதுக்கடுத்தால என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளோ செலவும் கூட்டும்போது நம்மளுக்கு ஆவரேஜாக ஒரு 20 லட்சம் ரூபா ஆகும். இது செட் அமைக்கையிலையும் கரண்ட் இழுக்கிறதோ போரோ இது வந்து உங்கவுங்க ஏரியாவுக்கு அனுசரித்து அவங்கவுங்க ஏரியாவுக்கு அனுசரித்து ரேட்டுகள் மாறும். ஏன்னா இடத்தோட மதிப்பு அதுக்கெல்லாம் செட் அமைக்கும்போது நம்ம ஒரு லெவலில் அமைக்கும்போது அது லெவல் உங்கள் ஏரியா எப்படி இருக்கோ அதனுசரித்து மாறும். கரண்ட்டும் அதுதான். பக்கத்தில் போல் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இது 50,000க்கு உள்ளேயும் வரலாம். ஆனால் போலுன்னா நம்ம கோழிப்பண்ணைங்கிறது நம்ம ஊருக்குள்ளே வைக்க முடியாது. எதாவது அவுட்டரில் தான் நம்ம செய்யணும். அவுட்டரில் செய்யும்போது நம்மளுக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு தேவையான கரண்ட் இழுக்குமோ அதுக்கும் நமக்கு செலவு கூடும். இதெல்லாம் பார்க்கணுன்னா ஒரு 20 லட்சம் ரூபா ஆவரேஜ் வச்சுக்கிடுவோம். இந்த 20 லட்சம் ரூபாயும் நம்ம ஒரு கையில் இருக்கிறவங்க, அதாவது வெளியில் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கும் ஏதோ வாங்காதவங்க, வட்டிக்கு கடனாகவும் வாங்காமல் சொந்தமாக கையில் இருக்கவங்க ஆரம்பித்தாங்கன்னா இவங்களுக்கு ஒரு டெய்லி ஒரு 1000 ரூபா வச்சு மாதம் 30,000, 2 மாதம் 60,000 வச்சு கிடைக்கும். இது இல்லாமல் இப்போ இந்த மாதிரி கையில் இருக்கிறவங்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்களுக்கு லாபம் இருக்கும், பிரச்சனை கிடையாது. ஏன்னா வேறு இடத்துல போய் வேலை பார்க்கறதோட இந்த ரூபாயை வச்சுக்கிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு ஃப்ரீயாக தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இது இல்லாமல் இதை ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது வீடியோஸில் பார்த்து லட்சங்கள் சம்பாதிக்கலாம், கோடி சம்பாதிச்சுட்டு எந்த ஒரு கால்குலேஷன் பண்ணாமல் 20 லட்சம் ரூபா லோன் எடுத்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 20,000 ரூபா கட்ட வேண்டியிருக்கும். அப்போது 2 மாதத்துக்கு, அதாவது நம்ம கோழி நம்மளுக்கு வருமானம் கிடையாது. நம்ம டெய்லி 1000 ரூபாங்கிறது ஒரு சிம்பிளாக ஒரு கால்குலேஷன் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்கோம். ஆனால் நம்மளுக்கு இந்த கோழியில் கம்பெனி டைப்பில் செய்யும்போது நம்மளுக்கு 2 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் பேமெண்ட் வரும். அப்போ 2 மாதங்கிறது 60 நாள். அப்போ இந்த 60 நாளுங்கும்போது நம்ம
பேங்கில் வந்து மாதம் 20 ரூபா கட்டினா 40,000 ரூபா போகும். 40,000 ரூபா போனால் நம்மளுக்கு கிடைக்கும் 20,000. அப்போது 20 லட்சம் ரூபா கடன் வாங்கி நம்ம செஞ்சோம்னா இது நஷ்டம். அது கடன் வாங்கி செய்யவும் செய்யாதாங்க. ஏன்னா அதுக்கடுத்தால இது வந்து 2 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான், 2 மாதம் ஒரு ட்ரிப்பு தான் நம்ம ப்ராய்லரு நம்மளுக்கு பேமெண்ட் வருது, கோழியும் ரெடி ஆகுதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் இது ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கேங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒரு 2021க்கு பின்னாடி 2020 2019 அந்த காலகட்டத்தில் தான் 2 மாதத்துக்கு ஒரு பேஜிங்கிறது பொதுவாக நான் எல்லா பண்ணையிலும் ஆவரேஜ் பண்ணையில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போங்கிறது 2 மாதத்துக்கு ஒருக்கும்போது 90% இல்லை, ஒரு 10% ஆள்காருக்கு மட்டுமே நடக்கு. அப்போது 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் பேஜ் நடக்கு. அப்போது நம்ம ஒரு 5000 கோழி போட்டோம்னா 5000 கோழி போட்டோம்னா நம்மளுக்கு டெய்லி 1000 ரூபா. அப்போது 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான், 3 மாதத்துக்கு நம்ம இஎம்ஐயை 60,000 ரூபா அடைக்கணும். அப்போது நம்ம 24 மணி நேரம் கிடந்த வேலை பார்த்து எல்லாம் நம்ம என்ன செய்யணும், பேங்குக்காரங்க தான் அடைக்க வேண்டியிருக்கும். இது பேங்க் இன்ட்ரெஸ்ட் எடுத்தது தான் இவ்வளவு. இது இல்லாமல் இதில் கோடிகள் கிடைக்குன்னு சொல்லிவிட்டு வெளியில் இன்ட்ரெஸ்ட் எதுவும் வாங்கி போட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஜெயிக்க முடியாது, பெரிய நஷ்டத்தை தான் போய் அமையும். பின்ன இப்போ இது சொல்லிட்டோம், இந்த வீடியோஸில் இது 5000 கோழி போட்டால் அவ்வளோ வருமானம், 10,000 கோழி போட்டால் அவ்வளோ வருமானம்னு சொல்லிட்டோம். அதுக்கடுத்தால இந்த 10,000 கோழி போடும்போது கணக்கு பண்ணிங்கன்னா 5000 கோழி போட்டால் 6000 சதுரடி, இப்போ 10,000 கோழிக்கு போட்டால் 12,000 சதுரடி கண்டிப்பாக வேணும். இப்போ அதுக்கான செலவு நீங்கள் கால்குலேஷன் பண்ணிக்கிடுங்க. அப்போ இந்த சிம்பிளாக இதை வச்சு பார்ப்போம். இந்த இது வச்சுக்கிட்டு அதுக்கடுத்தாலன்னா நம்மளுக்கு இப்போ செட்டு எவ்வளோ ரூபா, எவ்வளோ கோழி போட்டால் எவ்வளோ வருமானம் வரும் இதை பற்றி சொல்லிட்டோம். ஆனால் இதில் நம்மளுக்கு வர கரெக்டான நெட்டு வருமானத்துக்கு சொல்லியிருக்கோம். ஆனால் இதில் மொத்தம் என்ன ரன்னிங்கில் செலவாகும், அதாவது செட் அமைச்சாச்சு எல்லாம் ஓகே. நம்ம குஞ்சு இறங்கன்னா கம்பெனிக்காரங்க குஞ்சு தருவாங்க, தீவனம் தருவாங்க, மெடிசன் தருவாங்க, சூப்பர்வைசர் வந்து பார்ப்பாங்க. அல்லாமல் இது உள்ள நம்ம அதாவது பில்டிங் சம்மந்தப்பட்ட நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள் இருக்குது. அதுக்கடுத்தால ரன்னிங்கில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், அதாவது நம்மளுக்கு என்ன சொல்ல வரோம்னா அந்தால குஞ்சு தந்தோன்னு வெறும் குஞ்சு கீழே விட்டு வளர்க்கலாம் முடியாது. அது என்னென்ன வழிமுறைகள்லாம் இருக்குது, அதுக்கு என்ன செலவாகும், அதுக்கு பிறகு நம்ம கொடுக்கக்கூடிய கோழி வெயிட்லேருந்து நம்மளுக்கு எவ்வளோ ரூபா வருமானம் கிடைக்கும், என்ன எஃப்சிஆர் எடுத்தால் என்ன வருமானம் கிடைக்கும், அந்த வருமானத்தில் நம்மளுக்கு என்னெல்லாம் செலவு இருக்குது, இதுங்கிறத நம்ம இது மட்டும் இல்லாமல் அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த வீடியோஸ் எதுவும் புதுசாக யாரும் பார்த்துக்கிட்டுங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ குறைய வீடியோஸ் போட்டு நம்மளுக்கு நல்லா அப்படியே போயிட்டுருக்கு, மீண்டும் நீங்கள் வியூஸ் நல்லா போயிட்டுருக்கு. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ கரெக்டாக இருந்தால் மட்டும் நீங்கள் செய்யுங்க. தேங்க்யூ.